வெல்கம் டு திஸ் சேனல் ஆன் சிம்பிள் லைஃப் ஸ்டைல். அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே. சில சிம்பிள் டிப்ஸ் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வீடியோ போடலாம். கொஞ்சம் உடம்பு முடியல, இருந்தாலும் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரெக்கவரி ஸ்டேஜில் இருக்கிறேன். இருந்தாலும் வீடியோ போடலாம், சிலருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். ஓகே. ஸோ இந்த சீசனில் சீசனல் ஃப்ளூவும் நமக்கு ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. அதே நேரத்தில் கோவிட் பேண்டமிக் அந்த டிசீஸும் நமக்கு கோவிட் டிசீஸும் ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் எந்த ஒரு ஃப்ளூவாக இருந்தாலும், வைரல் இன்ஃபெக்ஷனாக இருந்தாலும், கோல்ட் அண்ட் காஃப் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணலாம், நீங்கள் கால் சூப் வச்சு குடிக்கலாம். ஓகே. ஸோ தட் வில் பி யூஸ்ஃபுல் ஃபார் யூ. அது அது நீங்கள் வெளியில் கடையில் வாங்கி குடிக்கிறத விட என்ன பண்ணலாம், நீங்கள் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கலாம். ஓகே. அந்த நல்லா ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்துட்டு வீட்லேயே சுத்தமாக உப்புலாம் போட்டு கழுவிட்டு என்ன பண்ணுங்கள், குக்கரில் போட்டு ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி போடுங்க. அப்புறம் தக்காளி கூட சின்ன சின்னதாக துண்டு நறுக்கி போட்டு கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் கொஞ்சம் ஓகே. அப்புறம் மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறம் பெப்பர் நல்லா ஒரு 1½ ஸ்பூனு. தென் 2 கால் மட்டும் வேக வைக்கிறீங்க, சூப்பு ப்ரிப்பேர் பண்ண யூஸ் பண்ணுறீங்கன்னா பெப்பர் 1½ ஸ்பூன், அப்புறம் ஜீரகம், அப்புறம் மற்ற கறி மசால் பட்டை அதெல்லாம், அப்புறம் ஏலக்காய் அதெல்லாம் கொஞ்சம் போட்டு நல்லா மிக்சியில் அப்புறம் பூண்டு கூட ஒரு பூண்டு ஃபுல்லாக ஒரு இதை எடுத்துகிட்டு அதை எல்லாத்தையும் போட்டு சின்ன மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுட்டு நல்லா தூள் பண்ணிவிட்டு போடுங்க. உப்பு நல்லா ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க நல்லா. அப்புறம் நல்லா வேக வச்சுட்டு குக்கரில் போட்டு நல்லா நிறையா விசில் ஒரு 4-5 விசில் விட்டுட்டு இது பண்ணி சூப் எடுத்து குடிக்கலாம். ஓகே. ஸோ அது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகே. நமக்கு இம்யூனிட்டியும் பூஸ்டப் பண்ணும். ஓகே. அப்புறம் விட்டமின் சி டேப்லெட் எடுத்துக்கலாம் நீங்கள். அப்புறம் இனிஷியல் ஸ்டேஜ்லேயே உங்களுக்கு அந்த பாடி பெயின் எல்லாம் இருக்குது வைரல் இன்ஃபெக்ஷனால் அப்படின்னா, கோ டு டாக்டர். ஓகே. டோன்ட் ஜஸ்ட் லிசன் டு த ஃப்ரெண்ட்ஸ். ஓகே. ஃப்ரெண்ட்ஸ் மெடிக்கேஷன்ஸ் அண்ட் ஆல். கோ டு டாக்டர். ஓகே. ஸோ டாக்டர் மே சஜஸ்ட் யூ ஆன்டிபயோட்டிக் ஆர் அலர்ஜிக் டேப்லெட்ஸ். அது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் எனக்கு வைரல் இன்ஃபெக்ஷனுக்கு என்னாச்சு அப்படின்னா, ஒரு லாஸ்ட்டு 2 டேஸ் சண்டே லைட்டாக தான் பாடி பெயின் இருந்துச்சு. மண்டே கொஞ்சமே ஜாஸ்தியாகவே இருக்கிற மாதிரி இருந்துச்சு பாடி பெயின்னு. ஓகே. ஆனால் ஃபீவர் ஜாஸ்தி இல்லை. ஓகே. ஆனால் உள்ளுக்குள்ளாரே ஃபீவர் இருக்க மாதிரி ஒரு டவுட். அதனால் ஈவினிங் டாக்டர்கிட்ட போனோன்னே ஆன்டிபயோட்டிக் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஓகே. ஸோ அதுலேருந்து ஆன்டிபயோட்டிக் எடுத்துகிட்டு இருந்தாலுமே இருக்க பார்த்தா கோல்டு கொஞ்சம் ஜாஸ்தியாகிற மாதிரி இருந்துச்சு. ஓகே. ஸோ எல்லா இதுவும் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தாலும் நமக்கு நாசல் கன்ஜெக்ஷன் ஆயிடுச்சுனாவே மைண்டு சரியாக நமக்கு அந்தளவுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு டேப்லெட்ஸ் எடுக்க கூட கொஞ்சம் லேசினஸ் மாதிரி ஆயிரும். ஓகே. ஸோ அந்த மாதிரிலாம் ஆகிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் வெப்பரைசேஷன்லாம் பிடிச்சிட்டு இருந்தேன். ஓகே. அப்போ கூட நாசல் கன்ஜெக்ஷன்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்துச்சு. ஓகே. ஸோ நேத்திக்குலாம் அது மாதிரி இருந்தது. நைட் படுக்கிறப்ப கூட கொஞ்சம் அந்த இருமுறப்பெலாம் பார்த்தா கொஞ்சம் ரொம்ப ஹோர்ஸிங், ரொம்ப சவுண்ட் வர மாதிரி இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி இது காலையில் ஓகே நெபுலைசேஷன் பிடிக்கலான்னு ஒரு ஐடியா தோணுச்சு. ஓகே. ஏன்னா ஒன் டைம் ஹஸ்பண்ட்க்கு இந்த சேச்சுரேஷன் பாயிண்ட் கம்மியானப்போ 92 வந்துருச்சு. 92% SpO2 வந்தப்போ ஹாஸ்பிட்டல் போனப்போ நெபுலைசேஷன் கொடுத்தோன்னே அந்த நாசல் கன்ஜெஷன் இதானோடனே அவருக்கு அந்த இது SpO2 பர்சன்டேஜ் ஜாஸ்தி ஆகிடுச்சு. ஸோ அது ஸ்ட்ரைக் ஆகிடுச்சு. அதனால நெபுலைசேஷன் ஒரு 2 டைம்ஸ் இன்றைக்கி பிடிச்சோன்னே பார்த்தா ஒரு நல்லா கிளியர் ஆகிடுச்சு. அந்த தலையே ஒரு மாதிரி பாரமாக இருந்தது. அது ஃபுல்லாக ரிலீவ் ஆகிற மாதிரி இருந்தது. ஸோ அது நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகே. நெபுலைசேஷன் வித் டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் யூ கேன் ட்ரை தட். ஓகே. வெப்பரைசேஷன் கூட பிடிக்கலாம். அந்த துளசி இதெல்லாம் இருக்குல்ல, துளசின்னு சொல்லிட்டு ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர்னு சொல்லிட்டு வருது. அந்த ஸ்மெல்லு கூட நல்லாயிருக்கும். அது நீங்கள் அதில் ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் விட்டுட்டு
அந்த எலக்ட்ரிக் வேப்பர் இருக்கும்ல, அதில நம்ம வேப்பரைசேஷன் பிடிக்கலாம். ஓகே. இதெல்லாம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நெனைக்கிறேன். ஓகே. ஓகே. ஸோ டேக் கேர். அதே மாரி காலையிலேருந்து வந்து கொஞ்சம் ஆப்பிளுமே கொஞ்சம் நேத்திக்கு வாக்கிங் இது வாக் பண்ணுறப்ப கொஞ்சம் ஆப்பிள்ஸ் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ அந்த ஆப்பிள் வந்து இப்போ காலையிலேருந்து ஒரு 4 ஆப்பிள் வந்து டைம் கிடைக்கறதுக்கெல்லாம் சாப்பிட்டுட்டே இருக்கிறதுனால, நல்ல ரெக்கவரி அந்த இது தெரியுது. அதனால அ கொஞ்சம் நம்ம எது எது நம்ம உடம்புக்கு நல்லதோ, அது கொஞ்சம் நம்ம சாப்பிட்டு கொஞ்சம் பூஸ்டப் பண்ணிக்கணும் இம்யூனிட்டியா. ஓகே. ஸோ எவ்ரிவேர் வந்து இந்த வைரல் இன்ஃபெக்ஷன் நமக்கு ஸ்ப்ரெட் ஆயிட்டுருக்கு. அதில எப்படி அ அ நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணணும். ஓகே. ஸோ டேக் கேர். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு மை சேனல். பாய்.